வாங்க மக்கள், இன்னைக்கு வீடியோல பாலக்கூரா உள்ளிக்காரம் ஆந்திராவிலயும் ஃபேமஸ், அமெரிக்காலயும் ஃபேமஸ். இதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு குழம்பு இல்லாத நேரத்துல இதை சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். 2 கட்டு பாலாக்கீரை இது போல நல்லா பொடியா கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், சின்னதா 8 பல்லு பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, தண்ணி ஊத்தாம இது போல நல்லா அரைச்சுக்கோங்க. தனியா ஒரு கடாயில 50 ml எண்ணெய் ஊத்தி 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, பருப்பு நல்லா செவக்க வறுத்துட்டு இது கூடவே 5 வரமிளகாய் கிள்ளி போட்டுலாம், 2 கொத்து கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுருவோம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல அடுப்பை நல்லா சிம்ல வச்சுட்டு அரைச்சு வச்சிருக்க உள்ளிக்காரம் பேஸ்ட் இதுல போட்டுருவோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்குற கேப்ல 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை போட்டுருவோம். இந்த பாலக்கூரா உள்ளிக்காரம் பூண்டு ஊறுகாய் மாதிரி சாத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மசாலா நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர இந்த நேரத்துல பாலக்கீரையை கழுவி வடிகட்டி வச்சிருக்கேன். அதை இதுல போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். மீடியம் சைஸ் கீரைனா 2 கட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. பெரிய கட்டு கீரையா இருந்ததுன்னா ஒன்னே ஒண்ணு போதும். இப்ப பாருங்க, கீரை நல்லா சுண்டி வதங்கிடுச்சு. இது கூட தண்ணி எல்லாம் எதுவும் ஆட் பண்ண கூடாது. அந்த மசாலால இந்த கீரை நல்லா வெந்துரும். இப்ப நீங்களே பாருங்க, இந்த பாலாக்கீரையோட அந்த மசாலா சேர்ந்து நல்லா ஒரு ஊறுகாய் டைப்ல ரெடி ஆயிருக்கு. இப்ப ரெடி ஆயிடுச்சான்னு பாக்கிறதுக்கு அந்த பாலாக்கீரை வந்து பாத்தீங்கன்னா நல்லா கரும்பச்சை கலர்ல நிறம் மாறி வரும். இந்த ஸ்டேஜ்ல அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி இவ்வளவு தான். இது கூட நீங்க காரஞ்சாரமா புளிப்பா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா 1/2 லெமனை புழிஞ்சு விட்டுக்கங்க. டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்கும். அமெரிக்கால ஆந்திரா மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு குழம்பு செய்யற வேலையே மிச்சம்.